ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிளாஸி சிமினி. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டெலிஷியஸான ஸ்பாஞ்ச் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்பாஞ்ச் கேக் பார்க்குறதுக்கு ஒரு பிளெயின் பேக்கரி கேக், மில்க் கேக் இல்லை ஒயிட் கேக், கேக்கோட பேஸ் அந்த மாதிரியெல்லாம் இருந்தாலுமே இந்த ரெசிபிக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அது ஹாட் மில்க் கேக். ஸோ இந்த ரெசிப்பியில் வெண்ணெயை, அதாவது பட்டரை சூடான ஒரு பாலில் சேர்த்து அந்த மிக்சரை கேக் பேட்டரில் சேர்த்து பேக் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் இந்த கேக்கோட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இந்த பட்டரும் ஹாட் மில்க்கும் சேர்த்து குக் பண்ணுறதுனால இந்த கேக்குக்கு ஒரு நல்ல ஒரு டெக்ஸ்டருமே அண்ட் சூப்பர்பான டேஸ்ட்டுமே கிடைக்கும். ஸோ இந்த குவிக்கான ஒரு ரெசிப்பியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். கேக் பேட்டர் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம டின்னு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நான் இங்கே கேக்கை பேக் பண்ணுறதுக்காக 2 லூஃப் பேன் எடுத்திருக்கேன். 2த்துக்குமே பட்டர் பேப்பர் சேர்த்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ப்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒருவேளை கேக் பண்ணுற டின்னு இல்லைன்னா நீங்கள் அடிகனமான ஏதாவது ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அடுத்ததாக ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். நான் இங்கே 240 ml கப்பில் 2 கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன். அதோடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்க போகிறேன். இந்த ரெசிப்பியில் மெஷர்மெண்ட்ஸ் ரொம்ப முக்கியங்க. ஸோ இது பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்ஸ், கண்டிப்பாக கரெக்டாக வரும். ஸோ இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ 240 ml கப்பில் நான் 2 கப்பு மைதா சேர்த்துருக்கேன், 2 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சால்ட் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு ஒரு 3-4 தடவை சலிச்சிட்டு வச்சுக்கோங்க. ஸோ அடுத்ததாக நான் ஒரு பவுலில் ஒரு 4 எக்கு ஆட் பண்ணியிருக்கேன். எக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். அடுத்ததாக நம்ம இந்த எக்ஸை பீட் பண்ணணும். எக் பீட் பண்ணுறதுக்கு நம்ம விஸ்கை பயன்படுத்தலாம், இல்லை ஃபோக் ஸ்பூன் அதை வச்சு நம்ம பீட் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டாண்ட் மிக்சர் இருந்துச்சுன்னா அதுலேயும் நம்ம பீட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு எலக்ட்ரிக் பீட்டரை வச்சு தான் எக்கை பீட் பண்ண போகிறேன். ஃபோக்கில் அப்புறம் விஸ்கில் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால நான் பீட்டரை பயன்படுத்துகிறேன். அடுத்ததாக நம்ம சுகர் ஆட் பண்ணணும். ஸோ நான் இங்கே அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நம்ம சர்க்கரை ஒரே தடவை சேர்த்து நம்ம பீட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2-3 தடவை சேர்த்து நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் நான் நல்லா பீட் பண்ணி எடுத்திருக்கேன். சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சிருக்கணும். ஹை ஸ்பீடில் நல்லா ஒரு 5 நிமிஷம் பீட் பண்ணாலே நமக்கு சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு கலருமே லைட் பேல் கலராக மாறும். அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ரீமி டெக்ஸ்சருக்கு அது வரும். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க மாதிரி இந்த டெக்ஸ்சருக்கு வந்த பிறகு அடுத்த இன்க்ரீடியண்ட்டாக வெண்ணிலா எசன்ஸ் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதோடவே குக்கிங் ஆயில் எடுத்திருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயில் தான் இது. இது ஒரு 30 ml கப், 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒருவேளை நீங்கள் பட்டர் மட்டும் சேர்க்குறதா இருந்தால் இந்த ஆயிலை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் பட்டரும் ஆயிலும் ரெண்டுமே கலந்து செய்ய போகிறேன். இப்போ நம்ம சேர்த்த இன்க்ரீடியண்ட் எல்லாமே நல்லா பிளெண்ட் ஆகிறதுக்காக இன்னொரு 2 நிமிஷம் நம்ம பீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக் ஆயாச்சு. ஸோ இப்போ அடுத்ததான் இந்த வெட் மிக்சரை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்து எடுத்து வச்சதை நம்ம எடுத்துக்கலாம். அதோடவே நான் ஒரு 240 ml கப்பில் 1 கப் அளவுக்கு பால் சூடு பண்ணி இங்கே வச்சுருக்கேன். அந்த சூடான பாலில் நான் பட்டரை சேர்த்துக்க போகிறேன். நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இங்கே பட்டரை சேர்க்குறேன். ஸோ நீங்கள் பால் அடுப்பில் வச்சுட்டு அதோடவே பட்டர் சேர்த்து கூட நம்ம சூடு பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாய்லிங் ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம சூடு பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் அந்த பட்டர் கரிகிற அளவுக்கு சூடானா போதும். ஸோ இப்போ அடுத்ததான் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வெட் இன்க்ரீடியன்ட்ஸோடு நம்ம லேஸாக கலந்து பீட் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்பேச்சுலாலையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் இதுவும் பீட்டரே யூஸ் பண்ணுறேன். ஸோ நம்ம இது பேட்சை தான் சேர்க்கணும். ஒரே தடவை சேர்த்துட்டோன்னா கேக் பேட்டர் ரொம்ப திக்காகிடும். நான் ஒரு 3 பேட்சாக சேர்த்துட்டு பீட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ லேஸாக தான் நம்ம மிக்ஸ் பண்ணோம். எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நல்லா மிக்ஸ் ஆனால் போதும். நம்ம ஸ்பேச்சுலா கூட வச்சு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பட்டர் சேர்த்த சூடான பால் ரெடியாக இருக்குது. ஸோ பட்டர் எல்லாமே பாருங்கள் நல்லா கரைஞ்சிருக்கு, அண்ட் பாலுமே சூடாக இருக்குது. இப்போது இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பேட்டரில் சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கணும். அண்ட் ஒரே தடவை நம்ம ஃபுல்லாக பாலுமே ஊற்றக்கூடாது, பேட்டர் ரொம்ப ரொம்ப வாட்டரியாக ஆகிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கணும்.
நம்ம இந்த பேட்டரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவனில் நம்ம பண்ணுறதா இருந்தால் அவன் வந்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு 180 டிகிரி செல்சியஸில் வந்து நம்ம ஏற்கனவே ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி நம்ம அடுப்பில் செய்ய போகிறோம்னாலும் நம்ம ஒரு இட்லி பாத்திரமோ குக்கரோ வச்சு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கணும். ஏன்னா இந்த ஸ்டெப்பு முடிஞ்ச உடனே நம்ம கொஞ்சம் குவிக்காக இருக்கணும். இங்கே உடனே நம்ம பேட்டரை வந்து டின்னில் சேர்த்து பேக் பண்ண வச்சிடணும். ஏன்னா இங்கே சூடான பால் சேர்க்கும் போதே அந்த பேக்கிங் பவுடர், இந்த பால் இதெல்லாமே ரியாக்ட் பண்ணி ஆல்ரெடி அந்த பேக்கிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். அதனால டிலே பண்ணாமல் நம்ம குவிக்காக பேக் பண்ணிடலாம். ஸோ இங்கே பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு இப்போது. ஸோ இந்த பேட்டரை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச கேக் டின்னில் வந்து சேர்க்க போகிறேன். பேட்டரோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்ததாக கேக் டின்னை 2 தடவை டேப் பண்ணிவிட்டு, ஸோ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு உட் ஸ்கீவரோ, நான் இங்கே வந்து புட்டு மேக்கரில் இருக்கிற அந்த லேடரில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்படி நம்ம பண்ணுறதுனால பேட்டர் உள்ளே வந்து ஏதாவது இயர்லாக் இருந்ததுன்னா அது வந்து ரிமூவ் ஆகிடும். கேக் பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பேக் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 180 டிகிரி செல்சியஸில் ஆல்ரெடி 10 நிமிஷம் வந்து நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ அதில் நான் 30 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதே 180 டிகிரி செல்சியஸில் ஒரு 30 மினிட்ஸ் வந்து பேக் பண்ண போகிறோம். அவ்வளோதான். 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம கேக் வந்து நல்லா பேக் ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை எடுத்து கொஞ்சம் நேரம் ஆற விடலாம். இது கம்ப்ளீட்டாக ஆறிட்ட பிறகு வந்து நம்ம இதை எடுத்து பீஸ் போடலாம். ரொம்ப நேரம் கேக்கை வெளியில் எடுக்காமல் டின்லேயே விட்டாலுமே அந்த சைட்ஸ் எல்லாமே கொஞ்சம் தண்ணியாக ஆகிடும் சூடுனால. அதனால் கொஞ்சம் ஆறின உடனே வந்து நம்ம அதை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ கம்ப்ளீட்டாக ஆறிட்ட பிறகு நம்ம வந்து பீஸ் போடலாம். ரொம்பவே குவிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான். அண்ட் நிறைய இன்க்ரீடியன்ஸும் இல்லை, ஒரு பேசிக் இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது. பஞ்சு போல் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நம்ம இன்னொரு கேக் டின்லேயும் நம்ம கேக்கை பேக் பண்ணோம். ஸோ அதையும் பார்த்துடலாம். இந்த குவிக்கான டேஸ்டியான ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா சில சின்ன சின்ன டிப்ஸை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கினா போதும், உங்களுக்கும் இந்த ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக வரும். ஸோ முதல்ல வந்து எக்ஸை நம்ம யூஸ் பண்ணும்போது, அதாவது முட்டையை பயன்படுத்தும் போது அது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற முட்டையாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரெண்டாவதாக ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம வந்து நல்லா சளிச்சிட்டு ஒரு 2க்கு 3 தடவை சளிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்படி பண்ணுறதுனால மாவு வந்து நல்லா லைட் ஆகும். ஸோ எதுவுமே க்ரம்ஸ் எல்லாம் இல்லாமல், மாவில் அது கட்டிகள் எல்லாம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணுறதுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுவும் ஒரு ரீசன் நல்ல டெக்ஸ்சர் கிடைக்கிறதுக்கு. அடுத்ததாக முட்டையும் சர்க்கரையும் சேர்த்து நம்ம விப் பண்ணும்போது ஸோ நல்ல ஒரு ஹை ஸ்பீடில் ஒரு 5 நிமிஷம் நல்லா விப் பண்ணுங்கள். ஸோ இப்படி பண்ணுறதுனால அந்த மிக்சர் வந்து லைட் ஆகும். மிக்சர் லைட் ஆகிறதுனால அதில் நல்லா காற்று ரொம்பி ஸோ நம்ம கேக் வந்து நல்லா அந்த புசு புசுன்னு அது கிடைக்கிறதுக்கு இது ஒரு ரீசன். ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்க்கும் போது நம்ம லோ ஸ்பீடில் வச்சு நம்ம சேர்த்தா பர்ஃபெக்டாக நம்மளுக்கு பேட்டர் கிடைக்கும். அடுத்ததாக இந்த சூடான பால் அப்படின்றது வந்து நல்லா கொதிக்க இருக்கிற அந்த பாய்லிங் மில்க் இல்லை, ஜஸ்ட் வந்து அந்த பட்டர் வந்து பாலோடு சேர்த்து கரையிற வரைக்கும் தான் அந்த சூடு பர்ஃபெக்டாக இருக்கும். கடைசியாக வந்து மெஷர்மெண்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண போகாதீங்க. இது பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட்ஸ். நானும் இதுக்கு முன்னாடி பல தடவை வந்து வேறு மெஷர்மெண்ட்ஸில் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. இந்த ஒரு மெஷர்மெண்ட்டில் நம்ம செஞ்ச ரெசிபி வந்து பர்ஃபெக்டாக இருந்தது. அண்ட் 2-3 தடவையும் பர்ஃபெக்டாக எனக்கு வந்தது. ஸோ நீங்கள் தைரியமாக இந்த ரெசிப்பியை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் கூட இந்த ரெசிப்பியை ஆஸ் இட் இஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் டெலிஷியஸான ஒரு ஸ்பாஞ்ச் கேக், ஹாட் மில்க் கேக் உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு அசத்தலாம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அண்ட் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான ரெசிபியோட உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். டில் தென் எல்லாருமே சேஃபாக இருங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஹாப்பி குக்கிங். பாய்.